वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् हरे कृष्ण। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यं तनुभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदाति। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते वेशगोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ पदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवे गौरवारिणे निर्विशेष शून्यवादी पाश्चाता दशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எல்லாருமே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கேக்குதா நான் பேசுறது? எஸ் மாதாஜி, கேக்குது மாதாஜி. ஓகே. சோ நம்ம வந்து குயிக்கா ஒரு நேத்து என்ன பார்த்தோம் நீங்க சொல்லுங்க. என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், என்ன சாப்டர் பார்க்கணும், என்ன உங்களுக்கு நான் சொன்னதுல புரிஞ்சது, இது வரைக்கும் உங்களுக்கு என்ன அந்த இந்த சாப்டர்ல புரிஞ்சிச்சு அப்படின்ற சொல்லுங்க. அஷ்டாங்க யோகத்தை அந்த 8 படிநிலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கரெக்ட், வெரி நைஸ். அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம ஏன் அஷ்டாங்கன்ற பேர் அதுக்கு வந்தது? அதுல 8 அங்கங்கள் இருக்கு. யம நியம ஆசன அந்த தாரணைங்கிற அஷ்டாங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யம நியம வெரி நைஸ். யம நியம ஆசனம் வெரி நைஸ். ஆசனா பிராணாயாமம் தாரணை சமாதி இடையில. ஓகே, சோ பேசிக்கலி கரெக்ட். சோ ஃபைனலி சமாதி நிலை which means மோக்ஷம், அதாவது லிபரேஷன்ன்றத நம்ம பார்க்கிறோம். அது லட்சம் அது இதுல இல்ல, பட் ஜென்ரலா இப்போ வந்து நம்ம ப்ரீமெச்சூர், அதாவது அட்வான்ஸ் யோகிகள், இப்போ யார் வந்து தன் கர்மங்களை, அதாவது செய்யும் கர்மங்களை செயல்களை துறக்கலாம், யார் துறக்க கூடாது? இது ஆரம்ப நிலை பக்தர் வந்து துறக்க கூடாது. அதுல அட்வான்ஸ் லெவல்ல இருக்கிறவங்க அதை துறக்கலாம். எஸ். சோ ஆரம்ப நிலையில் ஒருத்தர் கண்டிப்பா துறக்க கூடாது, ஆனா அட்வான்ஸ் நிலையில அவங்க வந்து துறக்கலாம் அப்படின்றத அவங்க சொல்லிடுறாங்க. இப்போ வந்து இந்த அஷ்டாங்க யோகாக்கள்ல நம்ம ஃபாலோ பண்ணலாமா? ஏன் இந்த அஷ்டாங்க யோகா சொல்லி கொடுக்குறாரு? கிருஷ்ணர் வந்து அப்போ அதை சப்போர்ட் பண்றாரா? நம்ம எல்லாம் அஷ்டாங்க யோகா பண்ணணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரா? இல்ல, இது பக்தியை விட இது ரொம்ப கடினமான பாதை. அந்த கடினமான பாதை எப்படி இருக்குங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஹரி, வெரி நைஸ் ரியலைசேஷன். சோ பேசிக்கலி பக்தியை விட இது கடினமான பாதை, ஆனா நம்மலாம் விட மாட்டோம். கடினமா இருந்தா என்ன, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால அவர் வந்து என்னன்னா அதை அவரு எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்றத, அதுக்கோசரம் அந்த கடினமான பாதையையும் அவர் விளக்குறாரு. அததான் நம்ம வந்து நேத்து பாக்குறோம். இப்ப வந்து இது வரைக்கும் வந்து கடினமா இருக்கு அப்படின்றது நம்ம உணர்றோம். பட் ஃபைனலி கிருஷ்ணர் கிட்ட இருந்து கேட்கிற அந்த அர்ஜுனர் என்ன ஃபீல் பண்றாருன்றதெல்லாம் நம்ம வந்து ஒரு லெவலுக்கு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இவங்க வந்து என்ன ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருக்காரு அப்படின்றதுல போனும் நம்ம பார்த்தோம். அதாவது அவங்க எப்படி பார்ப்பாங்க, அவங்க வந்து எல்லாத்துலயும் கிருஷ்ணர்லயும் எல்லாத்தையும் பாக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதாவது 6.29ல பார்த்தோம். 6.3ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுமாமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 6.32 மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. 6.3 மாதாஜி 32 முடிச்சிட்டோமா? முடிக்கல. 32 ஸ்டார்ட் பண்ணு மாதாஜி. ஓகே, சோ 6.32 ஹரே கிருஷ்ணா. நான் ஷேர் பண்றேன். ஸ்லோகம் படிச்சிட்டு இருக்கீங்களா இல்ல ஷேர் பண்ண அப்புறம் தான் முடியுமா?
படிக்கட்டுமா மாதாஜி ஸ்லோகம்? ஸ்லோகம் அண்ட் மீனிங் படிச்சுட்டு. எஸ் மாதாஜி. 6.32 ஆத்மௌபன்யேன சர்வத்ர சமம் பஷ்யதி யோர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் சயோகி பரமோ மதஹ. அர்ஜுனா, எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ 31, 32 என்னன்னா, என்ன ஆன் வாட் பேசிஸ் அவரோட குவாலிட்டி என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளியரா என்ன சொல்றாரு, சுக துக்கம் இந்த ரெண்டுமே ஈக்குவல். நான் வந்து என்னன்னா டுவாலிட்டி என்னோம். டுவாலிட்டின்னா ரெட்டின்மை. இது வந்து பௌதிகத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். சந்தோஷம், துக்கம். இப்போ வந்து இளமை, முதுமை. இப்போ வந்து ஆன்மீகத்துல இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன்னா அங்க வந்து ஒரே ஏஜ்ல தான் இருப்பாங்க. ஒரே ஏஜ்னா எல்லாருமே 10 வயசு. ஆனா அப்படி இல்ல. இப்போ யசோதா மைக்கு ஒரு வயசு இருந்துச்சுன்னா அவங்க எப்பவுமே அதே வயசு தான். அவங்க முதுமையோ எதுவோ ஆக மாட்டாங்க. அதே மாதிரி அந்த டுவாலிட்டி, எனக்கு இவன் ஃப்ரெண்டு இவன் எனிமி அந்த கான்செப்டே அங்க இல்ல. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்களை ஜாஸ்தி பிடிக்கும் இவங்களை கம்மியா பிடிக்கணும்ன்ற கான்செப்டும் இல்ல. எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்ம நம்மளோட புரிதலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் தான் அங்க இருக்கிறது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல. அதனால இங்க வந்து என்ன சொல்றாங்க, ரெட்டிப்புன்றதே இல்லாம ஒரே ஒரு கான்செப்ட்ல தான் இங்க என்டையரா ஓடுது அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. படிங்கம்மா. பக்குவமான யோகிகளின் உணர்வுகள். யோகி எல்லாருக்கும் உதவி செய்ய முயற்சி செய்கிறார். மற்றவருக்கு சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தனது போல பார்க்கிறார். அனைவருக்கும் மகிழ்ச்சியையே விரும்புகிறார், துக்கத்தை அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ யோகி வந்து பாத்தீங்கன்னா பை ஹிம்செல்ஃப் அவருக்கு சந்தோஷம். மத்தவங்களை பத்தி நினைக்கவே வேணாம். அவர் வந்து எதுவுமே வேண்டாம் துறந்தவரும். அவர் வந்து என்ன அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து மத்தவங்களும் சந்தோஷப்படணும்ன்ற பாவத்துல இருக்காங்க. அதனால அவங்களும் கஷ்டப்படுத்தவும் மாட்டாங்க. கஷ்டம் யாராவது அவங்களுக்கு கொடுத்தாலும் அதை ஒரு பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க. சோ அதனால என்ன அப்படின்னு நினைப்போம். அந்த குவாலிட்டி தான் நம்ம இனிமே பார்க்க போறோம். அப்படி இருக்கிறதால அவங்களுக்கு என்ன கிரேட்டு, நம்மளுக்கு என்ன கிரேட்டு, அவங்களால நம்மளுக்கு என்ன லாபம், நம்ம இருந்தாலும் இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி இம்பாக்ட்னு. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அவங்க எதனால கனெக்ட் ஆறாங்கன்னா அவங்க வந்து கம்பேஷன். அவங்களுக்கு ரொம்ப கம்பேஷன், அதாவது கருணை. நீங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனர் கூட ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, என்னோட சண்டை போர் இனிமே வரும். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, நான் போர் பண்ண மாட்டேன் வந்து அவரோட சைட்ல இருக்கிற இல்ல அவங்கள சப்போர்ட் பண்றவங்களை பத்தி ஒன்னே பேசல. அவர் எதிர் பக்கத்துல இருக்கிறவங்களையும் பத்தியும் பேசினார். அந்த லெவலுக்கு வந்து கருணை இருக்கிறவர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். எஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச யோயம் யோகஸ்வயா ப்ரோக்த சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாஹம் ந பஷ்யாமி சஞ்சலத்வசிதிம் ஸ்திராம். அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாக தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம என்ன நினைக்கிறோம்ன்றது பக்கத்துல வைங்க. நம்ம அர்ஜுனரே சொல்லிட்டாரு, அப்பா நீ சொல்றது எனக்கு வந்து கொஞ்சம் கூட டூவபிள் பிராக்டிக்கலாவே இல்ல. நீ சொல்ற யோகா முறை வந்து நடைமுறையில வந்து செட் ஆகிற மாதிரியே எனக்கு தெரியல. அஷ்டாங்க யோகம் வந்து சொல்ற முறைகள் எல்லாம் நல்லா இருக்கு. தியரி கிளாஸுக்கு வேணா படிக்கலாம். ஆனா பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் இப்போ எத்தனை பேர் வந்து நான் அஷ்டாங்க யோகத்தை விடுங்க, உங்களை வந்து தனியா எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல விடுறேன், நீங்க உண்மைதான் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் ப்ரொவைட் பண்றேன், வீடு டீ எல்லாம் ப்ரொவைட் பண்றேன், சாப்பாடு எல்லாம் ப்ரொவைட் பண்றேன், நீங்க போய் இருங்க அப்படின்னு சொன்னா எத்தனை பேரு எத்தனை நாள் இருக்க முடியும்? ஒரு 2-3 நாள் ஜாலியா இருக்கும், அப்புறம் வெறுப்பா இருக்கும். வெரி ஸ்வீட் ஆன்சர். கரெக்ட். 2-3 நாள் ஜாலியா இருக்கும். அப்பா நம்மளுக்கு தொல்லையே வேண்டாம்ப்பா, யாருமே வேண்டாம்ப்பா, பிக்சர் போடுங்க. இது ஏன் உண்மையா இருக்குன்னா, எங்க எங்க ஆண்டி எனக்கு சொன்னாங்க, இது டிராமா பேர் எனக்கு ஞாபகம், டிராமாவா சீரியலா, ஏதோ ஒரு காம்படிஷன் நடக்குதான். எல்லா பேரையும் வந்து ஒரு 30 நாள் சேலஞ்சு. அவங்களே சமைக்கணும், அவங்களே பண்ணணும், அது ஓகே. ஆனா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இல்லாம எல்லாருமா ஒரு வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி போனா அவங்களுக்குள்ளேயே சண்டை. ஆனா ஏதோ பார்க்க கூடாது, தூங்கலாம் கூடாது காலையில. பிக் பாஸ். பிக் பாஸ். அதான் பிக் பாஸா? ஓகே. பிக் பாஸ். அந்த பிக் பாஸ் அன்றதுல அப்படி ஒரு சீரியலோ அது சீரீஸோ எப்படி வேணா வச்சுக்கோங்க. அப்படி இருக்கச்சே இருக்க முடியல. ரைட். ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களால. இத்தனைக்கும் தனியா இல்ல,
ஆனா தெரிஞ்சவங்களோட அது கூட தெரிஞ்சவங்க தான், ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அப்படியே ஒரு மாசம் வேலையெல்லாம் பெருசா இல்லாம அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னாலேயே அவங்க சண்டைய போடுறாங்கன்னா, நான் வேலையே செய்ய மாட்டேன், எதுவுமே இருக்க மாட்டேன், யாருமே கூட இருக்காது, நான் தனியா இருக்கணும்னா எப்படி அவங்களே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவங்க மனசே ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. இவங்க மனது வந்து எந்த லெவலுக்கு குழப்பத்துல இருக்கும்னு நீங்க யூகிச்சு பார்க்கலாம் அப்படின்றதுதான் நான் சொன்னேன். சரியா? இப்ப அடுத்ததை நம்ம மேல பார்க்கலாம். ஹரிகேஷ். हरे कृष्ण माता जी। चंचलं हि मन कृष्ण प्रमादी बलवत् दृढं तस्याहं निग्रहं मन्ये வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணரே, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனனோட டிக்ளரேஷன். அப்ப நான் காற்றை கூட நிறுத்திடுவேன், ஆனா என்னால வந்து மனதை அடக்க முடியாது. அர்ஜுனருக்கு வந்து 2-3 பேரு புடகேஷா அப்படின்னு, அதே மாதிரி சபைய சாட்சி 2 பேரு. என்னன்னா, புடகேஷானா அவர் வந்து தூக்கத்தையும் வெல்றவர், 2வது தூக்கத்திலையும் ராத்திரியும் அவரால் அம்பு அடிக்க முடியும். அந்த லெவலுக்கு அவருக்கு அட்வான்ஸ் நாலேஜ் எல்லாம் அண்ட் அவருக்கு ரொம்ப கிளியரா தெரியும். அதனால அவருக்கு புடகேஷா. இன்னொன்னு என்னன்னா, இன்னொரு பேர் என்ன சொன்னேன், சர்வசாட்சி. சர்வசாட்சினா என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் வந்து 2 ஹேண்டட்னு சொல்லுவான்ல, ஆம்பிபியஸ். சோ 2 கையிலயும் அவரால் வந்து வில் ஏத்த முடியும். இப்படி கால வச்சு இப்படி இப்படி ஒரே டைம் அடிப்பாரு. 2 கையில எழுதுறவங்கள மாதிரி ஒரே டைம்ல அடிப்பாங்க. ஒண்ணு ஆஃப்டர் இந்த ஒண்ணு எல்லாம் இல்ல, அட் ஒன் ஷாட் டக்கு டக்குன்னு அடிக்க கெப்பாசிட்டி அவருக்கு. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. சோ அந்த மாதிரி ஒரே டைம் டெலிவர் பண்ற அந்த குணாதிசயம் அவருக்கு இருக்கு. அப்படி இருக்கிறவர் என்ன சொல்றாரு, காற்றையும் அடக்க முடியும்னா அப்ப அவர் எவ்வளவு பவர்ஃபுல். அவர் வந்து காற்றை கூட கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனா அவரால் பண்ண முடியாதது வந்து இங்க இருக்கிற அந்த என்ன சொல்வீங்க, நம்ம கட்டுப்படுத்த முடியாதுன்ற, அதாவது மனதை. அப்பனா மனதை கண்ட்ரோல் பண்றது எவ்வளவு கஷ்டமானது அப்படின்றத பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. மனதின் இயல்பு அமைதியற்றது, தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளும், நிராகரிக்கும், கொந்தளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. மோசமான வியாதி சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதை போல பிடிவாதமானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அடமெண்ட்னு சொல்லுவோம்ல, ஒரு சின்ன குழந்தை மாதிரி அடங்கா பிடாத குழந்தைதான் நம்ம மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா சொல்ற பேச்சு கேட்காது. நம்மளுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு நேர்மாறா பண்ணுவோம். ஓகே, என்ன பண்ணக்கூடாதோ அததான் பண்ணும். அந்த மாதிரிதான் மனது அப்படின்றது. அதனால அவர் வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, எதை வேணா வெல்ல முடியும், ஆனா மனதை வெல்லவே முடியாது அப்படின்னு. ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட உலகில் ஜல உடல் என்னும் ரதத்தில் ஆத்மா பிராணி, புத்தியே சாரதி, மனமே ஓட்டும் உபகரணம், புலன்களே குதிரைகள், மனம் புத்தியினால் வழிகாட்டப்பட்ட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பேசிக்கலி இது வந்து சேரியட் ஆஃப் இது வீல்னு சொல்லுவாங்க. இதுல வந்து யாரு ஒரு கேரக்டர் இருக்காங்க, ரைட்? இப்போ வந்து நம்ம ரீல் இது வச்சுப்போம், அது கையில தமிழுக்கு என்ன சொல்லுவீங்க, அந்த இப்ப வந்து இந்த 5 குதிரைகள் என்னன்னா சென்ஸ் ஆர்கன்ஸ், அதாவது புலன்கள், ரைட்? 5 புலன்கள். இந்த கயிறுன்னு சொல்லுவீங்களா, என்ன சொல்லுவீங்க, குதிரையை கட்டுற அந்த கடிவாளம். தேங்க்ஸ். கடிவாளம் தான் மனசு. எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த மனசுன்றது வந்து பாத்தீங்கன்னா, குதிரை வந்து கண்ட்ரோல்டா இருந்தா குதிரை வந்து ஒரு பாதையில போகும். இதுவே 5 குதிரை ஒரு பக்கத்துல ஒரு பாம்போ ஒரு பயங்கரமான சப்தமும் இருந்தா தைத்தக்கான்னு ஒரு குதிரை ஒரு திசையில போச்சுன்னா அந்த இது என்ன ஆகும் அப்படின்றத. சரி, அப்ப வந்து ஆக்சுவலா பார்த்தா யார் இதை ஓட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்பு தான் ஓட்டுறது. இன்டெலிஜென்ஸ்ன்றது, அதாவது உடம்புன்றதை விட கரெக்டா சொல்லணும்னா நம்மளோட இன்டெலிஜென்ஸ், ரைட்? புத்தி. இப்போ லாஜிக்கலி ஏன் புத்தி ஓட்டுது அப்படின்னா, நியாயப்படி பார்த்தா புத்தி தான் ஸ்மார்ட்டர் தேன் மனம். புத்தி தான் கண்ட்ரோல் பண்ணணும், ஆனா பண்றது இல்லை. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம வந்து கடைக்கு போய் சாப்பிடுறோம், வீட்டுல சாப்பாடே இல்லை. அப்போ என்ன ஆகுது, நம்ம பாக்கெட்ல 20 ரூபாய் தான் இருக்கு. மனம் வந்து ஆஹா, மனசுக்கு 2 தான் தெரியும், சங்கல்ப் விகல், அதாவது பண்ணணும் பண்ணக்கூடாது, டு டூ நாட் டு டூ தான். சோ 2 இட்லியா, இதுக்கு மசால் தோசை சாப்பிடலாமா வேணாமா, சாப்பிடலாமே.
அப்படின்னு. புத்தி என்ன சொல்லும், டேய் எந்திரிடா, என்னடா 2 மசாலா தோசை சாப்பிடுற லெவல்லையா இருக்க, 2 இட்லிக்கே உன் பாக்கெட்ல பைசா இல்லை, 20 ரூபாய் தான், இதுல வேற உனக்கு மசாலா தோசை கேக்குதா அப்படின்னு சொல்ற வார்த்தை தான் இன்டெலிஜென்ஸ், ரைட்? ஆனா நம்ம இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லுவோம், பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம், அப்புறமா பாத்துக்கலாம், இப்ப என்ன விஷயம் அப்படின்றத சொல்றோம். அதுதான் தப்பான பாதைகளை எடுத்துட்டு போகுது. ஏன்னா நியாயப்படி பார்த்தா மனதை கட்டுப்படுத்துறது நம்ம புத்தியா இருக்கு. ஆனா உல்டாவா நடக்குது. அறிவு வந்து மனதால கட்டப்படுது. அதனாலதான் நம்ம வந்து கண்டிஷன் சோல்ஸ், ரைட், இங்க அடப்பட்டு இருக்கும் அப்படின்றது சொல்றோம். இப்போ இதுல வந்து யாரு டிராவல் பண்றாங்க பேசேஜ்னா நம்ம ஆத்மா அப்படின்னு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஹார்ஸ் எல்லாம் பழைய ஸ்டைல் இப்போ எடுத்துக்கலாம். நம்ம கார், ஓகே, நம்ம வந்து கார் ஸ்டீரிங் நம்மளே ஓட்டுவோம் அப்படின்னு நினைக்கிறோம், கரெக்ட் தான். ஆனா எப்போ அந்த கார் ஸ்டீரிங் கிருஷ்ணர் ஓட்டுறாருன்ற நம்பிக்கை நம்மளுக்கு வந்துச்சோ அப்ப நம்ம இன்னும் கான்பிடென்டா நம்ம ஓட்டுவோம், நிம்மதியாகவும் கான்பிடென்டாகவும் ஓட்டுவோம். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இப்போ வந்து கார் ஸ்டீரிங் எந்த அப்படி இருந்துச்சு, அகங்காரத்துல நம்ம இருப்போம். இப்போ பை சான்ஸ் கார் ஸ்கிராச் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபீல் பண்ணுவோம், இல்ல. ஆனா மனிதன் ஸ்கிராச் ஆனா ஃபீல் பண்ணுவோமா? கார், அதாவது ஆக்சிடென்ட்ல வண்டி நொறுங்கிச்சுன்னா வருத்தப்படுவோம்னா, இல்ல இவனோட கால் காய் போச்சுன்னா வருத்தப்படுவோமா? ஹரே கிருஷ்ணா. கை கால் போனா வருத்தப்படுவோம் மாதாஜி. ஆஹ் ஏன் கை கால் போனா வருத்தப்படுவோம் அப்படின்னா உயிர், ரைட்? இதுதான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். காருக்கு போச்சுன்னா போனா போட்டோன்னு. ஆனா நம்ம உள்ள இருக்கிற ஆத்மாவை பத்தி சட்டை பண்றதே இல்லை. இவ்வளோ புரியுது நம்மளுக்கு. பௌதிகத்துல சிலர் அதுக்கும் வருத்தப்படுறவங்க இருப்பாங்க, எல்லாருமே வருத்தப்படுவாங்க. பட் சிலர் வந்து கை போனாலும் பரவாயில்லப்பா, கார் போயிடுச்சு ஆகிறவங்களும் சிலர் இருப்பாங்க. அவங்கள நம்ம முட்டாள்கள்னு சொல்லுவோம், கரெக்டா? அதே முட்டாளாதான் நம்ம இருக்கோம். ஏன்னா உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம திருப்தி படுத்துறதும் இல்லை, அதை கவனிக்கிறதும் இல்லை. சோ அதை நம்ம பண்ணாம பண்றதுதான் நம்மளுக்கு வர பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ வந்து ஏன் இது வந்து யாருக்கு தெரியும்னா டிவோட்டிஸ்க்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா அவங்களுக்கு இருட்டுப்பும் இல்லாமல் கிருஷ்ணரே தான் கதி அப்படின்றதால அவங்க மனசுக்குள்ள மறுபடியும் இதுவும் மனம் அண்ட் புத்தி அலைன் ஆகுது. இப்போ கிளாசிக் எக்ஸாம்பிள் நீங்க பவிதா மாதாஜி நட்டுமே டக்குன்னு 8:30 மணிக்கு நேற்று நான் லாகின் பண்ணது அந்த இன்னொரு ஐடியில லாகின் பண்ணேன். அப்புறமா தான் பவிதா மாதாஜி சொன்னாங்க இந்த ஐடி யூஸ் பண்ணணும். சரி, ஓகே, வந்தப்போ எல்லாரும் இருந்தீங்க, ஏன்னா நான் லேட்டா வந்துட்டேன். இப்போ இன்னைக்கு வந்து கரெக்டா வந்து 29 லாகின் பண்ணி 30 ஆச்சு, யாருமே இல்லை. ஒரு சைடு என்ன மைனஸ் நினைக்குது, அச்சோ இன்னைக்கு கிளாஸ் இருக்கா இல்லையா, ஓ இன்னும் யாருமே வரலையா, என்ன ஆச்சு அப்படின்னு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு நீங்க வரலன்னா மனம் இன்னும் ஓவரா திங்க் பண்ணும், ஒருவேளை நான் எடுக்கிறது பிடிக்கவே வேணுமோ அதனால யாரும் வரலன்னு. எதுக்கு நான் சொல்றேன்னா அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் அந்த 1 மினிட்ல எந்த லெவலுக்கெல்லாம் மனம் யோசனை செய்யுதுன்னா அதுக்குள்ள வந்துட்டாங்க. அதுக்குள்ள பவிதா மாதாஜியும் மெசேஜ் போட்டிருக்காங்க, இல்ல எல்லாருமே வருவாங்க இந்த டைம் தான் எக்ஸ்பிளனேஷன். ஏன்னா அந்த அந்த ஒரு மூமெண்ட்குள்ள எவ்வளவு திங்கிங் வருதுன்னா பல லட்சக்கணக்கான ஆலோசனைகள் அந்த டைம்குள்ள வருது அப்படின்ற உள்ள வருது அப்படின்றத நான் சொன்னேன். சரிங்களா? இப்ப வந்து அடுத்ததே நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय वैराग्येन च कृष्यते। ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய புத்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல நம்ம வந்து ரொம்ப கிளியரா இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், யாருன்னா கிருஷ்ணனோட வியூ. இப்போ அர்ஜுனர் சொல்லிட்டாரு இது சான்ஸே இல்லை. இப்ப நம்மளா இருந்தானே சொல்லுவோம், அதானே நான் அப்பவே சொன்னேன். ஃபர்ஸ்ட் நான் உனக்கு என்ன சொன்னேன், அது சான்ஸே இல்லை தானே சொல்றேன். அறிவு இருக்கா, மூளை இருக்கா, நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன். இப்போ நீயே வந்து சொல்ற பாத்தியா, இப்படிதானே நம்ம பதில் கொடுப்போம். ஜென்ரலா யாராவது வந்தா இது நான் சொன்ன வருஷன்ல கொஞ்சம் மாடிஃபை பண்ணி டிப்ளமேட்டிக்கா சொல்லலாம், பட் கண்டென்ட்ஸ் நெட் இதைதான் சொல்லுவோம். ஆனா கிருஷ்ணர் வந்து எவ்வளவு ஸ்வீட்டா சொல்றாரு பாருங்க. அதுதான் ஆச்சுன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இது கஷ்டம்தான், ஆனா எதுவுமே கஷ்டம் முடியாதுன்னு இல்லை, முயற்சி செஞ்சா பண்ண முடியும் அப்படின்னு அவர் மோட்டிவேட் பண்றாரு. எதுக்கு மோட்டிவேட் பண்றாரு, இது கஷ்டம் தான் அவர் ப்ரூவ் பண்றதுக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆனாலும் கஷ்டம்னு என்னால முடியல அப்படின்னா, ஆமா முடியாதுடா,
மூன்றா அப்படின்னு சொல்லாம முயற்சி என்றது நீ எடுத்தனா உன்னால கண்டிப்பா பண்ண முடியும் அப்படின்னு அவரு என்கரேஜ் பண்றாரு. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இதுதான் ஒரு கிரேட் டிவோட்டியோட ஸ்பெஷாலிட்டி. டிவோட்டினா ஐ மீன் கிரேட் குருவோட ஸ்பெஷாலிட்டி. ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா அப்படிதான் முடியாது உன்னாலன்னு சொல்லாம எப்படி இருந்தாலும் பண்ண முடியும் அப்படின்னு அவரை மோட்டிவேட் பண்றதா ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானம். அதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். हरे कृष्ण माताजी। असंयतात्मना योगो दुष्प्राप इति मे मतिः वश्यात्मना तु यतता शक्यो वाप्तुम् उपायतः। கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என் அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப என்ன பண்றாரு? இது கண்டினியூவேஷன் 2 ஸ்லோகம். என்னன்னா இங்க என்ன சொல்றாரு? இதுல நீ உன்னால பண்ண முடியும். கான்பிடன்ஸ் கொடுக்குறாரு. அதுக்கு என்ன வேணும்? உன்னால கட்டுப்படுத்துற அந்த தன்மை, சாரி, கட்டுப்படுத்த முடியும். உன்னால கட்டுப்படுத்துற அந்த தன்மை வேணும். அதனால நீ பயிற்சி செஞ்சா அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றாரு. அது எப்படி பயிற்சி அச்சீவ் பண்ண முடியும் அண்ணா? அந்த மனம் என்ன கான்செப்ட்ல இருக்கு? மனம் எப்பவுமே சஞ்சலம் அப்படின்னு இல்ல. இது பிராக்டிஸ் பண்ணா பர்ஃபெக்ஷன் வரும். என்ன பண்ணணும்? சரியா நம்ம முயற்சி செய்யணும். அதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா வெற்றி நிச்சயம். இது நம்மளுக்கு சொல்றாரு. அர்ஜுனருக்கு முடியும்ன்றது தெரியும். ஆனா நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னா, நம்ம சாண்டிங் எல்லாருக்கும் எத்தனை பேராலும் சாண்டிங் பண்றச்சே பிரச்சனையா இருக்கு, கான்சென்ட்ரேஷன் வரலன்னு ஃபீல் பண்றீங்க? எல்லாரும் சாண்டிங் பண்றீங்களா? எஸ். வெரி நைஸ். எல்லாரும் கான்சென்ட்ரேஷனோட சாண்டிங் பண்றீங்களா? நோ, பண்ண முடியறது இல்ல. அறிவோல். அதான் உண்மை. உங்களுக்கு இல்ல, பிரபுபாத்தாக்கே 3 வருஷம் ஆச்சா கான்சென்ட்ரேஷனுக்கு. அப்ப நான் நினைச்சு பாருங்க மனது எவ்வளவு சஞ்சலமானதுன்னு. அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்பரும் ஏத்தணும், அட்டெம்ப்ட் டு கான்சென்ட்ரேட்டும் ஏத்தணும். அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு ரவுண்ட் பண்ணாலும் ஃபுல் கான்சென்ட்ரேஷன்ல பண்ற வரைக்கும் நான் அதையே ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். பண்ணக்கூடாது, ஏத்திட்டே இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே பேரலா நடக்கணும். அதுக்குன்னு நான் 16 ரவுண்ட்ஸ் ஏனோ தானோன்னு பண்றேன் நான் மாத்தாது. ஏன்னா ஏனோ தானோன்னு பண்ண வேணாம். நம்ம சைட்ல கான்சென்ட்ரேஷன்ன்றது என்னன்னா எந்தவித டைவர்ஷனும் இல்லாம பண்றது கான்சென்ட்ரேஷன். எக்ஸாம்பிள், நான் டிவி பார்த்துட்டே பண்றேன். நான் பண்ணிட்டு இருக்கச்சே மொபைல் என்ன மெசேஜ் வந்திருக்கோ பாக்குறேன், ஒரே ஒரு செகண்ட் தான் பாக்குறாங்க. அப்படி அதுவும் வேண்டாம். சரி, ஒரு சைட்ல பண்ணிட்டு ஒரு சைட்ல போய் கிச்சன்ல நோண்டிட்டு வரேன். இதெல்லாம் பண்ணாம ஃபுல்லா அன்டிவைடட் அட்டென்ஷன் அதுல நம்ம பண்ணோம்னாலே அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரைட்? அதனால மீன் என்னன்னா நம்ம எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாதுன்றதா பண்ண முடியும். நம்ம எப்படி டிஸ்ட்ராக்ஷனே இல்லாம கட்டுப்படுத்த முடியல அப்படின்றது வேற. அது கிருஷ்ணன் பார்த்துப்பாரு. நம்ம சைட்ல நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை ஒண்டிதான் நம்ம பாத்துக்க வேண்டியது இருக்கு. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதிரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கடினமான விஷயமும் மன கட்டுப்பாட்டான எளிமையாகிறது. எளிதான விஷயமும் கடினமாகிறது மனதால் நாம் கட்டுப்படும் போது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கரெக்ட். இது ரொம்ப சிம்பிள். ரொம்ப கஷ்டமானது கூட ரொம்ப ஈஸியா இருக்குன்னு எப்படி சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் 18 டேஸ் கிளாஸ் வரைச்சே இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ரொம்ப ஹைலைட் பண்ண மாட்டோம். எதுக்கு பண்ண மாட்டோம்னா மைண்ட் அப்போ ரொம்ப டாமினேட்டா இருக்கும். இப்போ நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு காலேஜ் போறச்சே பிரபு சொல்வாரு, இதெல்லாம் ரொம்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, அவங்க கேட்டாலே அலறிடுவாங்க அப்படின்னு. அதனால பிகினிங்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் இது. ஏன்னா ஒருத்தரோட சாப்பிடுற பழக்கங்கள் அது கூட ரொம்ப சுலபமா எடுத்தாங்க. இப்படி இவர் குழந்தையோட வச்சுட்டு என்ஜாய் பண்ற மாதிரி அவ்வளவு ஈஸியா ஆகுது. ரொம்ப இருக்கிறதுலயே என்ன ஆகும்னா எளிதான். இது மனதை கட்டுப்படுத்துறவனுக்கு. இல்லைன்னா எளிதான விஷயம் கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும். நானே பார்த்திருக்கேன். சில விஷயங்கள் என்னன்னா இந்த நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, ஸ்ரத்தா. ஐயோ, அவங்க வீட்டுல யாரோ இறந்துட்டாங்கப்பா, 10 நாள் சாப்பிட மாட்டாங்க. இல்ல அம்மா போட்டிருக்கு ஒரு 10 நாள் நான்வெஜ் சமைக்க மாட்டேன், சாப்பிடுவாங்க. அப்போ அவங்க ஹார்ட் டைம் நின்றுடும். அச்சோ, 10 நாளா? அதாவது ஒரு வெரி சிம்பிளான விஷயம், எப்படி இருந்தாலும் சாப்பாடு இருக்க போகுது. ஆனா அந்த சாப்பாடு கூட சாப்பிட முடியாத லெவலுக்கு கஷ்டம் ஏன் வருது? ஏன்னா அந்த மனது எனக்கு இது வேணும்ன்ற அந்த ஆசையில் ஈடுபடுறதால. அதனால இந்த எளிதான விஷயம் கூட கிருஷ்ண கான்சியஸ் இல்லைன்னா கஷ்டம். இது
ஹரே கிருஷ்ணா மாதாஜி கேக்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாரும் கேக்குதா? இல்ல இல்ல மாதாஜி மாதாஜி கேட்கல. மாதாஜி சிக்னல் போயிடுச்சு போல இருக்குது. மாதாஜி கேக்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இப்ப ஹரே இது கிருஷ்ணா என்ன கிளாஸ் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இது L2 மாதாஜி, level 2 மாதாஜி. 9 to 10ங்களா? 8:30 to 9:30 மாதாஜி. 9 to 10 தான், அது இப்போ 8:30 வச்சிருக்கோம் மாதாஜி. ஓஹோ, ஓகே ஓகே. எங்களோட பக்தி பரீட்சா உங்களுக்கு வந்து அந்த 518 இருக்குல்ல மாதாஜி. ஓ, உங்களுக்கு பக்தி உஷா கிளாஸ் இருக்கா மாதாஜி இன்னைக்கு? ஆமா ஆமா, Thursday, Friday, Saturday. ஓ, 3 Thursday நாளா வந்து மாதாஜி? ரிவிஷன், Friday, Saturday வந்து இது மாதாஜி L3. L3. ஓகே மாதாஜி. நான் மாதாஜி கிட்ட இன்னைக்கு சொல்றேன். இது ஓவர்லப் ஆகுது மாதாஜி. நான் சொல்லிடுறேன் மாதாஜி கிட்ட. ஓகே மாதாஜி. ஹரே அப்ப கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு நீங்க கண்டினியூ பண்ணிக்கங்க. ஏன்னா L2 ரொம்ப முக்கியம் இல்ல. நாங்க ரிவிஷன் தானே, நாங்க பாத்துக்கிறோம். நான் இன்னைக்கு மாதாஜி கிட்ட கேட்டுடுறேன் மாதாஜி. ஓகே நாளைக்கு அப்ப சொல்லிடுறேன் மாதாஜி நான் உங்களுக்கு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி டிஸ்கனெக்ட் ஆயிட்டாங்களா இருக்கு மாதாஜி. நீங்க அதான் ஃபோன் பண்ணி நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கு இன்ஃபார்ம் பிரபுஜி. பண்ணிட்டீங்களா? நெட்வொர்க் ஓ ப்ராப்ளம் இருக்கு சரி. பிரபுஜி மாதாஜிக்கு. நான் இப்ப கால் பண்ணி பேசுறேன். காலும் போக மாட்டேங்குது. மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பிரபுஜி. ஓகே மாதாஜி. கால் பண்றேன் பிரபுஜி நானு. ஓகே மாதாஜி. லேப்டாப் வந்துட்டு லாக் ஆயிடுச்சா மாதாஜிக்கு. ரீபூட் பண்றாங்களா? 2 மினிட்ஸ்ல வந்துருவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது L2க்கும் எக்ஸாம் இருக்கா மாதாஜி? இப்ப L1க்கு நம்ம எக்ஸாம் எழுதின குவிஸ் மாதிரி தான் பிரபுஜி. L2க்கும் ஆமா, எக்ஸாம் நீங்க இருக்கா மாதாஜி? ஆமா L2க்கும் குவிஸ் இருக்கு பிரபுஜி. நீங்க L1 பண்ணா போதே கிருஷ்ணா. நீங்க அந்த லாகின். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. தேங்க்ஸ். இல்ல கோஹோஸ்ட் பண்ணுங்கம்மா. எதுக்குன்னு தெரியல, ஓகே சிக்னல் மாதாஜி. போகுதான்னு. ஹரே கிருஷ்ணா. வெரி சாரி, என்னன்னு தெரியல, சடனா லேப்டாப் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. சார்ஜ்ல தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. கோஹோஸ்ட் பண்ணுங்க நான் போறோம். சோ ஹோஸ்ட் அதனால பண்றேன் வந்து மாதாஜி. கோஹோஸ்ட் ரைட். எஸ், பர்ஃபெக்ட்.
சோ இப்ப வந்து நம்ம கஷ்டமான விஷயங்களும் ரொம்ப ஈஸியா ஆகுறது வந்து நம்ம வந்து என்ன ஆகுது பக்தியில் ஈடுபட்டால் இதுதான் வந்து இது நடைமுறையிலேயே நம்ம பார்ப்போம். ஏன் இப்போ கஷ்டமான விஷயம் மனது கேக்குதா? மனது கேக்குது. ஓகே நம்ம சாண்டிங்கே எடுத்துக்கோங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் பிகினிங்ல எல்லாம். ஆனா பிராக்டிஸ் ஆக ஆக அதுவே வந்து ரொம்ப ஈஸி ஆயிடுது. ரொம்ப என்ஜாய் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனும் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி இன்னும் போயிட்டு இருக்கு. ரைட். சோ இப்போ இந்த செகண்ட் பகுதி தான் நம்ம முடிச்சோம். டிபிக்கலி செகண்ட் இல்லையா இது 36 அஷ்டாங்க யோகா. இப்ப நம்ம 3வது பகுதி பார்க்க போறோம். என்ன அப்படின்னா சரி ஓகே இப்ப அஷ்டாங்க யோகாவை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா முடியாதா? வெற்றியோட பண்றவருக்கு என்ன லாபம்? வெற்றி இல்லாம ஃபெயிலியர் ஆறவருக்கு என்ன லாபம் அப்படின்றது பார்க்க போறோம். இதுதான் மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். இது வந்து பக்தியை குறிக்க போகுது. இப்போ இது வரைக்கும் ஓகே. இப்போ வந்து லாஸ்ட் 2 வருஷம் டைரக்டா பக்தி யோகா போயிடுது. அது கண்டினியூவேஷன் ஆக போகுது. இப்போ இருக்கிற 37ல இருந்து 45 வந்து பக்தியோட பண்ற அஷ்டாங்க யோகா. சோ பக்தி எந்த யோகா பிராக்டிஸ் ஞான யோகா அஷ்டாங்க யோகா எல்லாமே ஒரு லெவலுக்கு பக்தி இருந்தா தான் சக்சஸ் ஆக முடியும். சும்மா நம்ம வந்து யோகம் அப்படின்னு இப்ப எல்லாம் பண்றது என்னன்னா எக்ஸசைஸ். கைய மேல தூக்குங்க, இப்படி வைங்க, இப்படி உட்காருங்க, பிரீதிங் பண்ணுங்கன்றதெல்லாம் எக்ஸசைஸ். ஓகே யோகான்னா யுஜ்னா கிருஷ்ணரோட கனெக்ட் பண்றது அப்படின்றதுதான் அதோட அர்த்தம். ஆனா அத பண்ணாம நம்ம வந்து சும்மா எக்ஸசைஸ் மாதிரி பண்ணோம்னா அது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ அது என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். அப்படி பண்ணா என்ன? இப்போ பாதியில பண்ண முடிஞ்சா எப்படி ஃபெயிலியர் ஆயிடுமா? பண்றதெல்லாம் வேஸ்டா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம். हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच अयदि श्रद्धयोपेदो योगाच्चलितमानसः अप्राप्य योगसंसिद्धिं कां कदिं कृष्ण गच्छति। அர்ஜுனன் வினாவினான், கிருஷ்ணரே, தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களிலால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகு வெற்றி அடையாத ஆன்மீகியின் கதி என்ன? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ கரெக்டா கேக்குறாரு. நம்மளுக்கு தெரியும் ஒரு வேலை போயிட்டாருன்னா ஓகே சந்தோஷம். நம்ம சொன்னோம் இல்லையா யமா நியமா ஓகே அது வரைக்கும் பண்ணலாம். அப்புறம் ஆசனா அதுவும் உட்காரலாம். பிராணாயாமா ட்ரை பண்ணலாம். பிரத்யாகாரா அங்க டான்ஸ் ஆடுது. தாரணா விச் இஸ் ஆல்சோ தாரணா ஸ்ரேயா டோட்டலி காலி. தியானா விட்டுருங்கப்பா. சமாதி சான்ஸே இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணி ஃபெயிலியர் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு சொன்னேன். அவர் வந்து என்னன்னா மூலதான சக்கரத்துல இருந்து ஆக்யாதான சக்கரத்துக்கு பேசிக்கலி அவர் எடுத்துட்டு போயிட்டு அப்போ அவரால் மேல எங்க வேணா போக முடியும். ஹையர் பிளான்ட்ரி பண்ண முடியல. அப்ப என்ன ஆகுது? ஏன் பக்தியே நம்ம பண்றோம் இல்லையா? இப்போ இது சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது போறதுக்கு முன்னாடி நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன். இப்போ நம்ம பேங்க்ல ஒரு 1 கோடி பேலன்ஸ் வச்சிட்டோம். நம்ம இறந்துட்டோம்னா அடுத்த ஜென்மத்துல நம்மளுக்கு 1 கோடி அந்த பேங்க்ல இருக்குமா? இருக்காது. இருக்காது. நம்ம செய்யும் செயல்கள் தானங்கள் தர்மங்கள் நம்மளுக்கு தலை காக்கலாம். ஆனா அந்த பேங்க்ல இருக்கிற பணங்கள் கல்ல காக்காது. ரைட். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது? அந்த பேங்க் பேலன்ஸ் அதாவது கர்ம செயல்கள் நம்மளுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகாது பாசிட்டிவ். ஆனா பக்தி செயல்கள் எங்க விடுறோமோ அங்க இருந்து ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 20% இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாரும் இங்க உட்காந்து இத்தனை பேர் கிளாஸ் கேட்கிற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த ஜென்மத்துல செஞ்ச நல்ல காரியம்னு இல்ல. போன ஜென்மத்தில் நாம் செஞ்ச காரியம்னாலதான் நம்மளால இப்போ கேட்க முடியுது. ஹரே கிருஷ்ணா. அதே லிங்க்ல போயிட்டு அந்த கோர்ஸை செலக்ட் பண்ணி எக்ஸாம் எழுதணும். பண்ணிடுறதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணமா பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி.
அந்த ஏற்கனவே L1 எழுதுன அதே லிங்க்லயே ஆமா போயிட்டு பிரபுஜி. L2வையும் மேல எழுதிக்கலாம். L1 இருக்கும். கீழ கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி போனீங்கன்னா L2 இருக்கும். அதுக்குள்ள போய் தமிழ்ல போயிட்டு நீங்க பண்ணணும். ஹரே அவ்வளவுதான் கிருஷ்ணா பிரபுஜி. கேக்குதா? நான் ஆடியோ ஹரி இங்க கிருஷ்ணா இருந்து கேக்குது பேசுறேன். மாதாஜி. சோ போன ஜென்மத்துல செய்யற நல்ல காரியங்கள் அது கண்டினியூ ஆகுது. நம்ம வந்து ஒரு 20%ல விட்டோம்னா 20%ல இருந்து கண்டினியூ ஆகும். நம்ம வந்து ஒரு 100 இந்த 80%ல விட்டோம்னா 80%ல இருந்து கண்டினியூ ஆகும். இப்போ நம்ம இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கோம். அதாவது பக்தி செஞ்சிருக்கோம். செய்யலைன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பா வந்து கண்டினியூவே ஆகாது. சான்ஸே இல்ல. ஏன்னா இந்த லெவலுக்கு இப்ப கிருஷ்ணரோட பேரு சொல்றது அவ்வளவு இயல்பா வர்ற ஒரு விஷயம் இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா நான் வேற கம்யூனிட்டி கூட சொல்ல, நம்ம காஸ்ட்லயே இருக்கிறச்சே கூட அத்தனை இது அவ்வளவு ஈஸி இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேப்பீங்க எப்படி அவ்வளவு ஈஸி இல்லைன்னு சொல்றீங்க மாதாஜி, நம்ம எல்லாருமே சொல்றோமேன்னு. ஏன்னா நம்ம இதே கும்பல்ல இருக்கிறதால நம்மளுக்கு அப்படி தோன்றுது. பட் உண்மையா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த நீங்க நினைக்கிற மாதிரி ஆண்டவனோட பேர் வந்து நம்ம நானே இதை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். எப்பன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நவராத்திரில எல்லாம் ஏதாவது பேச சொல்லுவாங்க ஒரு 10 நிமிஷம். அப்போ முடிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லுங்கன்னா நிறைய தடவை சொல்வீங்க. கிறிஸ்டியனு முஸ்லிமு மதங்கள்ல இருக்கிறவங்களால சொல்ல முடியும். ஆனா நம்ம அவங்களே வந்து நம்மள திருன்னு முழிப்பாங்க. நான் இது வந்து வெக்கப்பட்டு சொல்லல அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களால வந்து சொல்லக்கூடிய பொசிஷன்ல கூட அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன் இருக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு நல்ல கேள்வியா இருக்கலாம். ஆனா இருக்க மாட்டாங்க. ரைட்? எதுக்கு ஏன்றத நான் இப்ப அனலைஸ் பண்ணல. ஆனா அவங்களுக்கு என்ன தெரிய வரும் அப்படின்னா, கேக்குதா உங்களுக்கு இப்போ? கேக்குது மாதாஜி. ஓகே. ஏன் தெரிய வருது அப்படின்னா அந்த பாயிண்ட் என்னன்னா அவங்களால வந்து இந்த மென்டாலிட்டி அவங்களுக்கு என்ன ஏன் அப்படி ஆகுதுன்றத கூட அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதே தவிர அவங்களால சொல்லவே முடியாது. அதாவது பக்தி இருக்கிறவங்க கோயில் போறவங்க எல்லாருமே கூட நிறைய பேர் சாண்டிங் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க எப்படின்னா கணவன் வந்து வேற காஸ்ட். ஆனா அவர் வந்து சாண்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவரோட மகளும் ஆரம்பிச்சுட்டா, கிளாஸ் எல்லாம் கேட்பா. ஓகே. ஆனா அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா பிராமண குலத்துல இருந்து பிறந்தவங்க தான். ஆக்சுவலா பார்த்தா அவங்கதான் எல்லாரையும் அவங்கதான் பாதையில நடத்தி போகணும். எதுக்கு சொல்றேன்னா பிராமணர்கள் என்றவங்க வந்து இப்ப 4 ஓகே நம்ம சொல்றோம் இல்லையா வர்ண ஆசிரமம் 4 வர்ணங்கள்னு. 4 வர்ணங்கள் என்ன? பிராமணா, சத்திரியா, வைஷ்யா, சூத்ரா. எஸ். பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரா. அந்த 4 வர்ணங்கள் இருக்கிறதுக்கு பர்பஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். எல்லாத்துக்கும் செயலுக்கு ஒரு ரீசன் இருக்கும், காரணம். அந்த காரணம் என்னன்னா பிராமணர்கள் வந்து ஏன் பிராமணர்களுக்கு அவ்வளவு மரியாதைன்னா அவங்க வந்து செயலில் நல்ல டைரக்ஷன்ல நம்மள கூட்டிட்டு போறதுக்கோசரம் அந்த மாதிரி இது அவங்களுக்கு அந்த பொசிஷன் கொடுத்துருக்காங்க. வெரி வெரி இன்டெலிஜென்ட். அதனாலதான் பாத்தீங்கன்னா பிராமணர் டைரக்டா ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. ஜென்ரலா இந்த கலிகாலத்துல கூட பாத்தீங்கன்னா ஜென்ரலா பிராமின்ஸ் வந்து இன்டெலிஜென்ஸ் இருப்பாங்க. ஏன்னா அந்த இன்டெலெக்சுவல் ஜீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பரம்பரையா வருதுன்னு. டாக்டரோட பசங்க ஆட்டோமேட்டிக்கா டாக்டர்ஸ் இல்ல, பட் ஜென்ரலா டாக்டரோட பசங்க டாக்டர் ஆயிடுவாங்க. எக்ஸெப்ஷன் நான் தான். எங்க அப்பா சைட்ல எல்லாருமே டாக்டர், ஆனா யாருமே டாக்டர் ஆகும், அது வேற விஷயம். பட் எதுக்கு சொல்றேன்னா அவங்களோட எண்ணத்துக்கோசரம் சொல்றேன். அவங்க வந்து அந்த டாக்டர் ஆகணும்ன்ற பிடிப்பூண்டி இல்லாம அவங்க ஜீன்லயே இருக்கும். அந்த இன்டெலிஜென்ஸ் லெவல் வந்து ஜென்ரலா அவங்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு அதே மாதிரி இருக்கும் அப்படின்றத வச்சு சொல்றாங்க. அதனால பிராமணர்கள் வந்து எதுக்கோசரம் அவங்க வந்து கிரேட் அப்படின்னா பிராமணர்கள் வந்து நல்ல பாதையில் எடுத்துன்னு போகணும். நல்ல பாதைன்றது வந்து எல்லாருமே எடுத்துன்னு போகணும். அப்போ இவங்க சொல்ற என்ன பாதை? பக்தி பாதை. இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, எக்ஸாம் ஆனா குறியோட படி அப்படின்னு. அதே மாதிரி இவங்க குறிக்கோளோட எதுக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னா குறிக்கோளோட படிக்க வேண்டிய ஒரே ரீசனு குறிக்கோளோட படிச்சாதான் நம்மளால வந்து அச்சீவ் பண்ண முடியும். அந்த இன்டென்ட் ஆஃப் ரீச்சிங் ஒரு கோல் அப்படின்னு. ஹியூமன் லைஃபா பிறந்திருக்காங்க. நம்மளோட கோல் என்ன? நம்மளோட லட்சியம் என்ன? பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு திரும்ப அவரோட இடத்த போய் நம்ம அடையிறது. முக்தி அடைதல். முக்தி அடையுது. தர்ம அர்த்த காம மோக்ஷா அப்படின்னு 3 இருக்கு இல்லையா. இப்போ வந்து கோஸ்ட் ஆனவனே நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். பபிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து நம்மளோட ஐடியா என்னன்னா தர்மான்றது நம்ம ரிலீஜியஸா நம்ம சரியா பண்ண வேண்டிய சில செயல்கள். அப்போ தர்மம் ஓகே புரிஞ்சிச்சு.
அர்த்தானா நம்ம சம்பாதிக்கிறது, காசு பணம் சம்பாதிக்கிற சில செயல்கள் எல்லாம் அர்த்தம் ஆகும். காமானா நம்ம என்ஜாய் பண்றதுக்கு அதுதான் பண்றோம். பட் அல்டிமேட்லி நம்ம இதெல்லாம் செஞ்சு ஆண்டவனை போய் சேரணும். இதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லா செயல்களுமே நம்மளோட இன்டென்ட் என்ன அப்படின்னா பக்தியை போய் சேரணும். பக்தி வந்து பண்ற ரீசன் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வயசுல ஏன் பண்றப்பா பக்தி, நீ 60 வயசுல பண்ணணும் அப்படின்னு. பட் 60 வயசுல பண்ணா நம்ம போய் சேருவோமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு இது கிளியரா புரியும். என்ன அப்படின்னா, நான் வந்து எம்பிஏ படிக்கிறச்சே 2 பேர் கை தூக்கினாங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு ஆன்சர். எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுல ஒரு பையன் இருந்தான். அவன் வந்து சொன்னான் இந்த மாதிரி அவன் வந்து இந்த மாதிரி எதுக்கு படிக்கிறான்னா, ஆந்திரால இருந்து வந்தான். டவுரி கோர்ஸும் படிக்கிறேன் நாங்க. உங்களுக்கு தெரியும். ஜென்ரலா வந்து மெடிசன் படிச்சிருந்தா பையனுக்கு ரேட் இது அப்படின்னு டவுரி அது ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப வந்து அதே மாதிரி எம்பிஏ படிச்சா இந்த ரேட்டுன்னு. அதனால எல்லாரும் சிரிச்சு விட்டாங்க, ஒரு சைட்ல வைக்கலாம். இப்போ நான் வந்து கேட்டது வந்து நானும் 2 ஆன்சர் சொன்னேன். ஒரு ஆசை என்ன சொன்னேன்னா, நான் வந்து எம்பிஏ படிச்சு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கணும். அதுக்கும் சிரிச்சாங்க. ஏன் சிரிச்சாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ஏன் அப்ப படிக்கிறேன்? இப்ப எங்கேயாவது போட்டிருக்கா, ஹவுஸ் ஒய்ஃப்னா 12th ஃபெயில் 2வது கிளாஸ் ஃபெயில் ஆகணும்னு. எவ்வளவு வேணா படிச்சு வீட்டுல இருக்கலாம் இல்லையா? ஆனா அவங்க மைண்ட் செட் அதுல இல்ல. அவங்க வந்து அச்சச்சோ ஏன் இப்படி பண்றாங்களே, இப்படி வேஸ்டே அப்படின்றத கிண்டல் அடிச்சாங்க. இது ஒரு சைட்ல வைக்கலாம். சரி, 2வது என்னோட ஆம்பிஷன் என்ன நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுங்க. 2வது என்ன என்ன ஒரு ஆம்பிஷன் சொன்னேன். என்னோட கிளாஸ்ல வந்து கிட்டத்தட்ட முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் தான் டாமினேஷன். இந்துஸ் ஒரு மைனாரிட்டின்னு தான் சொல்வேன் அந்த பேட்ச். ஆனா எல்லாரும் சிரிச்சாங்க. எதுக்கு? எதுக்கு சிரிச்சிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுங்க. எதுக்கு சிரிச்சாங்க அப்படின்னா, அவங்க வந்து சிரிச்சது என்னன்னா, எல்லாரும் சிரிச்சாங்க. கெஸ் பண்ணுங்க. எம்பிஏ படிச்சு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன்னு சொன்னதுக்கு. அது ஒரு தடவை சிரிச்சாங்க. அடுத்த ஆம்பிஷன் நான் பகவத்கீதா படிக்கணும்னு சொன்னேன். அந்த பகவத்கீதா படிக்கணும்ன்றதுக்கு எல்லாரும் சிரிச்சாங்க. ஓகே, பகவத்கீதா படிக்கணும்ன்றதுக்கு எதுக்கு எல்லாருமே சிரிக்கிறாங்க? மாதாஜி மத்த கம்யூனிட்டில எல்லாம் சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுப்பாங்க மாதாஜி. வெரி நம்ம நைஸ். கம்யூனிட்டில அது கிடையாது மாதாஜி. அதுதான் விஷயம். நம்ம ஏதோ பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி நினைக்கிறோம். அவங்க வந்து என்னன்னா, மத்தஜி என்ன வந்து கோஹோஸ்ட் ஆக்குங்களேன். எஸ் மாதாஜி. தேங்க்யூ. சோ மத்த கம்யூனிட்டில எல்லாம் வந்து என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே படிக்கிறதால நீ 19 வயசு ஆயிட்டோம் இன்னும் நீ படிக்கலையா அப்படின்னு கேலியா சிரிச்சாங்க. நம்ம அவங்க என்ன 19 வயசுலயே நீ படிக்கணும்ன்றியா, உனக்கு என்ன லூசா, நீ வந்து இன்னும் ஒரு 60 வயசு ஆனா பண்ணலாமே அப்படின்னு. நிறைய பேர் என்கிட்ட இப்ப கூட கேட்பாங்க, இந்த வயசுலயே பக்தியா? நானு இந்த வயசுல பக்தியானா ரொம்ப வயசு ஆயிடுச்சுப்பா நம்மளுக்கு எல்லாம். பிரகலாதெல்லாம் வயிற்றுக்குள்ள இருக்கச்சே பக்தி பிராக்டிஸ் பண்ணாரு. கரெக்டா? அப்போ நம்ம வந்து எதுக்கோசரம் நம்மளுக்கு இப்பமே பக்தியா, அதுவே பக்தியா நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்மளுக்கு ஐடியா கூட இல்ல. பக்தியோட டெபினிஷன் கூட நம்மளுக்கு ஐடியா இல்ல அப்படின்னு சொல்லி நான் கிண்டல் அடிச்சிட்டு இருப்பேன். அதனால நம்ம வந்து எப்பவுமே வந்து பக்தின்றது வந்து ஒரு ஏஜை சார்ந்தது இல்ல. எப்படி நம்ம வந்து சாப்பிடுறது கையோட பேசிக் நீட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? ஃபுட், ஷெல்டர், க்ளோத்திங் எல்லாம். அந்த மாதிரி பக்தியும் ஒரு பேசிக் இல்ல, மோஸ்ட் இன்னெவிட்டபிள் அன்அவாய்டபிள் நீடு. ஆனா அது தெரியாதவங்க வந்து பக்தியையும் வந்து ஏதோ ஒரு வேலை மாதிரி, ஓ நான் ஆபீஸ்க்கு போனேன் வந்தேன்ற மாதிரி அவங்க நினைச்சு பண்றாங்க. அது நம்ம பண்ணவே கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? தெரியுது மாதாஜி. தேங்க்யூ சோ மச். அதனால இப்ப வந்து நம்ம பாத்தீங்கன்னா, இப்போ ஏழையா இருக்கிறவங்க இதுதான் நான் சொன்னேன். அடுத்த ஜென்மத்தில் பணக்காரன் ஆவானானா இல்ல. ஆனா பக்தியில் இருக்கிறவங்க வந்து எப்பவுமே வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பக்தியோட பொசிஷன் வந்து அதே மெயின்டைன் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால ஞான யோகா பண்றதால நிறைய யோகாக்கள் இருக்கு. நம்ம 4th சாப்டர் படிச்சோம். ஞான யோகா, தியான யோகா, பக்தி யோகான்னு. இப்போ எல்லாத்துலயுமே சிறந்தது பக்தி யோகா. எதுக்கு சொல்றாங்கன்னா, பக்தி யோகா வந்து அந்த எங்க விடுறோமோ அங்க இருந்து கண்டினியூ ஆகும். இட் இஸ் பேசிக்லி அதனாலதான் அதை எட்டர்னல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதனால வந்து பக்தி யோகா தான் நம்ம எப்பவுமே சிறந்து செய்ய வேணும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா, படிங்க. பக்குவம் அடையாத யோகிகளுக்கு என்ன ஆகும்? வெற்றி அடையாத யோகிகளின் நிலை என்ன? நம்பிக்கையுள்ள ஸ்திரமற்ற நிலையற்ற மனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நம்மள நம்பவே கூடாதே மனத. அப்போ பாவம் இவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனர். நம்ம எல்லாம் வரி பண்ணிக்க மாட்டோம் வச்சுக்கோங்க. ஆனா அர்ஜுனருக்கு வந்து அந்த வரி இருக்கு. அதனால அவர் வந்து அவரால் தாங்க முடியல. அவர் கேட்கிறாரு, ஐயோ நம்ம எல்லாம் ஓகே, அந்த மாதிரி அடாகுரா விடுறவரோட நிலைமை என்னப்பா கொஞ்சம் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. சோ அது என்னன்னு இப்போ கிருஷ்ணர் ஆன்சர் சொல்ல போறாரு. இப்போ படிங்கம்மா. हरे कृष्ण माताजी। तच्चिन्नोपय विप्रष्टश् चिन्ना प्रम इव नश्यति अप्राप्तिष्टो महाबाहो विमूढो ब्रह्मणपदी। பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கிய அத்தகு மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றி அடையாமல் பௌதிகத்திலும் வெற்றி அடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் இன்னும் டவுட் அவர் கேட்டுட்டே இருக்காரு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் யோகி வந்து பௌதிகத்தையும் விட்டுறாரு. இங்கேயும் ஃபிளாப்பு அங்கேயும் ஃபிளாப்பு அப்படின்னு, ரைட்? அட்லீஸ்ட் பௌதிகத்துல சக்சஸ் ஆனா ஓகே, நான் இங்க வெற்றிகரமா ஆயிட்டேன், நான் டாக்டர் ஆனேன், இன்ஜினியர் ஆனேன், நான் இதை படிச்சேன், நான் வந்து இந்த கம்பெனிக்கு சிஇஓ ஆகினேன்னு சொல்லிக்கலாம். அதுவும் விட்டுட்டாரு அவரு. ஏன்னா யோகிகள் நம்மள மாதிரி இல்லை, நம்ம ரெண்டுமே பண்ணுவோம், அது வேற. ஆனா அப்படியும் அங்க விட்டுட்டு இங்கேயும் விட்டுட்டாங்க. இங்கேயும் விட்டுட்டாங்கன்னா ஆன்மீகத்திலயும் சக்சஸ் இல்ல. ஏன்னா லிபரேஷனும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டும் கட்டான்னு சொல்ற நிலைமை வந்தா அப்போ அவர் என்னதான் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாரு. இங்கேயும் ஃபெயிலியர் அங்கேயும். சோ என்ன ஆகுது அப்படின்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிதறிய மேகம், வெற்றி அடையாத யோகி சிதறிய மேகம், பௌதீகம் மற்றும் ஆன்மீகம் இரண்டிலும் இழப்போ. பெயரளவு பௌதீக சுகங்களின் தியாகம், ஆன்மீக இன்பம் அடைவதில் தோல்வி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதிகம் ஒரு லெவலுக்கு தியாகம் பண்ணிட்டாரு. அவர் வந்து டைம் எல்லாம் ஒதுக்குறாரு, பக்தி ஃபேமிலி எல்லாம் விட்டு ஒரு சைட்ல போய் பண்ணிட்டு இருக்காரு. பக்தி எல்லாம் விட்டு ஃபேமிலியை விடுறாருன்னு கூட நான் சொல்ல. அவர் எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து பண்ணாலும் என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாரு. ஆன்மீகத்திலயும் ஃபெயிலியர். நம்மளே எடுத்துக்கோங்களேன், இந்த நம்ம ஜபம் எல்லாம் பண்றோம், ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி எதோ பண்றோம் நம்மளை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கோங்க, ஃபாஸ்டிங் ஏகாதசி எல்லாம். சப்போஸ் கிருஷ்ணரை போய் இந்த ஜென்மத்தில் அடையலைன்னா என்ன ஆகும்? ரைட், அடையணும்னு விரும்புறோம், பட் அடையலைன்னா என்ன ஆகும் அப்படின்றது அவர் இன்னும் நிறைய கேள்வி கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். கிருஷ்ணா நான் என்ன பண்ணுவேன், இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணமோன்னு. அவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு அவர் சொல்றது என்னன்னா, அந்த மேகங்கள் வந்து ஒன்னா இருக்கும், அந்த மேகங்கள் பிரிவு ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ ஒன்னா இருக்கிற மேகம் ஓகே, அதுக்கப்புறம் பிரிவு டக்கு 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 ஸ்பிளிட் ஆச்சுன்னா இங்க ஒரு மேகம், அங்க ஒரு மேகம், இங்க ஒரு மேகம்னு ஸ்பிளிட் ஆயிடுச்சுன்னா ஒரு மழையும் வராது, பாக்குறதுக்கும் நல்லா இருக்காது, வெளிச்சமும் இருக்காது, இருளும் இருக்காது, ஒரு ரெண்டு கட்டான ஒரு சுச்சுவேஷன். அததான் இவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு அதை நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, சாரி. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. படிக்கவா மாதாஜி? படிக்கணும். ஏதன்மே சௌஷயம் கிருஷ்ண சேதும் ஹரஸ்ய சேஷதஹ த்வத்யன்ய சௌஷயஸ்யாஸ்ய சேதா நக்யுபபத்யதே. கிருஷ்ணரே, இதுவே என் சந்தேகம். இதை முழுமையாக தீர்க்குமாறு உம்மை வேண்டிக் கொள்கிறேன். உம்மை அன்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் சொல்றாரு, கிருஷ்ணா எனக்கு இதுதான் என்னோட சந்தேகம், ரைட்? ஏன்னா உன்னை தவிர யாராலுமே எனக்கு இதோட சொல்யூஷன் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு எனக்கு சால்வ் பண்ணி கொடு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ரெண்டு கட்டா ஸ்டேட்ல இருக்கிறவங்களோட சொல்யூஷன் என்ன, நிலைமை என்ன அப்படின்னு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி அவர் அட்வைஸ் கேட்கிறாரு. சந்தேகத்தை தெளிவாக்குங்கள். சந்தேகங்கள் தீர்க்கும் கிருஷ்ணருடைய உதவியை நாடினார். அவரே கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்தினை முழுமையாக அறிந்தவர். அவருக்கு சமமானவர் யாரும் இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரை ஏன் கேட்கிறாருன்னா அவர் தான் முக்காலமும் அறிந்தவர், ரைட்? அவருக்கு ஈக்குவல் இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா ராஜசூரிய யக்னையில எல்லாருமே இருந்தாங்க. பீஷ்ம பிதாமா இருந்தாரு, துரோணாச்சாரியா இருந்தாரு, குரு வம்சத்துல இருந்தும் பாண்டவர்களிலிருந்தும் இருந்தாங்க. ஆனாலும் அவங்க என்ன கம்ப்ளீட்டா கிருஷ்ணருக்கு தான் அந்த முதல் மரியாதை அப்படின்றதையும் டிசைட் பண்ணாங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு ஈக்குவலா யாராலுமே போக முடியாதுன்றதால அவர் அந்த பாவத்தை எடுக்கிறாங்க. சோ அததான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ என்ன அப்படின்றத சொல்றாரு. அதனால கிருஷ்ணர் கிட்ட வந்து அவர் டோட்டலா சரண்டர் அடைகிறாரு.
சரண்டர் இன்னும் அடையிறது பக்கத்துல வைங்க. பட் சந்தேகத்தை கேட்கிறாரு. நம்மளுக்கு எல்லாம் எப்பமாவது ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா நம்ம செய்யாம இருப்போமே தவிர செயல். ஆனா யார்கிட்டயாவது கேட்கணும்னா நம்மளுக்கு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். அது என்ன அவங்க கிட்ட கேட்கறது? அவங்க என்னை விட புத்திசாலியா? நான் அவங்கள விட படிச்சிருக்கேன், இல்ல நான் அவங்கள விட வயசானவங்க, எப்படியோ. ஆனா அர்ஜுனர் வந்து பாருங்க, ஒரே வயசு ஒன்னா வளர்ந்தாலும் அவர் கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார் சந்தேகத்தை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच पार्थ नैवेह नामुत्र विनाशस्तस्य विद्यते न हि कल्याणकृत् कश्चित् दुर्गतिं तात गच्छति। புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீக இவ்வுலகிலோ பர உலகிலோ அழிவை அடைவதில்லை. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஜென்மம் என்ன ஆகும், அடுத்த ஜென்மம் என்ன ஆகும், டோட்டலி அழிஞ்சிடுவேன்னா நல்ல செயல் செய்யறவனுக்கு கெட்ட விஷயம்ன்றது ஒண்ணு இல்லை. ரைட்? அதனால நீ வந்து வரி ஆகாத, எப்பவுமே வந்து நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் அட்வைஸ் சொல்றாரு. இன்டெப்த் இனிமே வரப்போறாரு அவர். இப்போதைக்கு அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து தப்பு அந்த ஃபீலிங்கே உனக்கு வேணாம், எப்பவுமே நற்செயல்கள் செய்யற பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ நம்ம பண்றது எல்லாமே ரைட், அது வந்து எப்பவுமே அதுக்கு வந்து எண்டுன்றது இல்லை, அதே சமயம் அது வேஸ்ட்ன்றதும் இல்லை. அது எல்லாமே நல்லதுலதான் போய் சேரணும். நம்ம கூட சொல்லுவோம்ல, எல்லாமே நல்லதே பண்ணுவோம், நல்லதுலயே போய் முடியும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. படிமா. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? கேக்குது மாதாஜி. படிங்கம்மா. ஹலோ, கேக்குது மாதாஜி. படிக்கணும். பகவானுடைய உத்தரவாதம், நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீக இவ்வுலகிலோ பர உலகிலோ அழிவை அடைவதில்லை. நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரைட், அதே பாயிண்ட் தான். சோ பேசிக்கலி இந்த உலகத்திலயோ அந்த உலகத்திலயோ, இந்த ஜென்மத்திலயோ அந்த உலகத்திலயோ அந்த ஜென்மத்திலயோ எப்பவுமே வந்து நல் செயல்களுக்கு ஃபெயிலியர்ன்றது இல்லை. ரைட்? நல்லது பண்றவனுக்கு தீமைன்றதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டி கொடுக்கிறார் கிருஷ்ணர். நம்ம கொடுத்தா ஓகே, கேரண்டி கொடுக்கறது கிருஷ்ணர். சோ அதனால அவ்வளவு கிரேட் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ நெக்ஸ்ட் பண்ற 41 and 42 வர்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம். இப்போ இதை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமாஹ சுஷீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோபிஜாயதே. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிராப்த புண்ணிய கிருதக் லோகான் உச்சித்வா சாஸ்வதா சமாக சுச்சிமான் ஸ்ரீமதாம் தேகே யோகோ நிஷ்டோ அபிஜாயத்தே. பிராப்த புண்ணிய கிருதக் லோகான் இப்படி இருக்கிற, அதாவது நல்ல யோகம் செஞ்சு நல்ல பாக்கியம் பெற்று இந்த மாதிரி பண்றவன் என்ன ஆகுது அவனுக்குன்னா, இப்போ வந்து ப்ரீமெச்சூரா முடிக்கிறவன் ஒரு 90% முடிச்சுட்டா மாட்டிக்கிட்டான்னா என்ன ஆகும்னா, டிரான்ஸ்டென்டல் ஃபேமிலின்னு சொல்லுவோம், பக்தி ஃபேமிலி, பிராமணர் குலம் அந்த மாதிரி பிறப்பாங்க. சோ அவங்களுக்கு வந்து பக்தி பிராக்டிஸ் பண்றது ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம பிரபுபாத்தே எடுத்துக்கோங்க, அவர் பிறந்ததெல்லாம் அந்த மாதிரி. அதனால அவருக்கு ரொம்ப ஈஸி. பக்தின்றது வந்து இயல்பாவே அவங்களுக்கு வந்துச்சு. இப்ப நாமனிஷ்ட பிரபுவும் அதே மாதிரி பக்தி ஃபேமிலி, பிராமணர் ஃபேமிலியில பிறக்குறாங்க. இப்போ பிராமணர் ஃபேமிலியில ஒண்டிதான் பக்தி இருக்குமானா, நான் பிராமணர் ஃபேமிலி ஒண்டி நான் சொல்ல, பட் அந்த மாதிரி பக்தி ஃபேமிலி. இப்போ நான் பிராமணன் இல்ல, ஆனா ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, எங்க தாத்தா வந்து விஷ்ணுவை ஒண்டிதான் கும்பிடுவார். அதை விட்டு எங்கேயுமே போனா வெறும் ஒரு கோயில் தான் போவார். பார்த்தசாரதி கோயில் ஒண்டிதான் போவார், எந்த கோயிலுமே முக்கால்வாசி டைம் போக மாட்டார். அங்க ரோட்ல நம்ம விநாயகர் பூஜை எல்லாம் இருந்தா அவங்க எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, மாமா எல்லாம் பொட்டு எல்லாம் வச்சுட்டு வீட்டுக்குள்ள வச்சு தொடச்சிட்டு வருவாங்களாம். பெருசா திட்டினது இல்ல, கத்தினது இல்ல, ஒண்ணும் இல்லை. ஆனா அவர் வந்து அந்த எண்ணம், அதாவது விஷ்ணுதா அப்படின்றது அப்பமே. சோ அப்பமே அந்த பக்தின்றது வந்து இருக்கு. ரைட்? அது சோ ஒரு லெவலுக்கு பார்த்து இருக்கோம் நாங்க. அதனால அந்த ஒரு அட்வான்டேஜ் வரும். இல்ல ஒருவேளை அவ்வளவு பர்சன்டேஜ் இல்ல, கொஞ்சம் குறைச்சலா இருக்காங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, சுச்சிமான் அண்ணா இந்த பக்தியான ஒரு ஃபேமிலியில பிராக்டிஸ் பண்றது ஈஸியா இருக்கும் அப்படின்னு. ஸ்ரீமதாம் தேஹே அப்படின்னா, ஸ்ரீமதாம் அப்படின்னா என்னன்னா பணம் இருக்கிறது, சௌபாகியங்கள் இருக்கிறது அப்படின்னு. இது வந்து சத்ரியா குடும்பமோ இல்ல வைஷ்யா குடும்பமோ,
மாதாஜி எதுக்கு பணம் இருக்கணும், வேஸ்ட் தானே அப்படின்னீங்க. இல்ல, பணம் இருந்தா இருக்கிறதால நம்ம எல்லாம் இப்போ ஒரு லெவல் கம்ஃபர்டபுளா உட்காந்து கதை பேசி கிருஷ்ண கதைகளை பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி அடுத்த வேளை சாப்பாடுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம முடிச்சிட்டு இருப்போம். அது இல்லாம நம்ம கம்ஃபர்டபுளா வந்து உட்காந்து இங்க கிருஷ்ண கதைகள் எல்லாம் பேசணும்னா நம்மள்கிட்ட கம்ஃபர்ட் இருக்கு, பணமும் இருக்கு, அதனாலதான் நம்மளால பண்ண முடியுது. அதனால பக்தியில் நாம் செயல்களை ஈடுபடுற லெவலுக்கு பணம் இருந்துச்சுன்னா, பணம் சேர்க்க வச்சுட்டு அடுத்த வாழை சாப்பாடுக்கு நம்ம ஒரி பண்ணிக்கிட்டு சாப்பிடுற நிலைமையில நம்ம இல்லாட்டா ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கோம்னு அர்த்தம். கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கோம்னா என்ன அர்த்தம்னா, நம்மளால ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்ல. நம்ம சாப்பாட்டுக்கோசரம் நம்ம வேலை செய்ய வேண்டாம். வேலை செய்ய வேணாம்னு நான் சொல்றேன், ரெகுலர் வேலை இல்ல. ஓவர் டைம் எதுவுமே பண்ண வேணாம். நம்ம நிம்மதியா சாப்பிடலாம். நிம்மதியா சாப்பிட்டு இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டுட்டு பக்தியில் ஈடுபடுறதுக்கு உபயோகமா இருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி 2 குடும்பத்துல வந்து பொறப்பாங்க, பிறப்பு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வெற்றி பெற்ற யோகியோட ஒரு பெரிய என்னன்னா, ஒரு உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும். என்ஜாய் பண்ணி முடிச்ச அப்புறம் அதை ரீச் பண்றாங்கன்னு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெற்றி அடையாத யோகி, குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்ற யோகி, உயர் லோகங்களில் நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்லற அந்தன வைஷ்ணவனின் குடும்பத்திலோ பணக்கார வியாபாரிகளின் குடும்பத்திலோ பிறக்கின்றான். நீண்ட கால பயிற்சிக்கு பின் வெற்றி அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ கேரண்டியா அவங்களுக்கு இருக்குன்றது. சோ ஃபெயிலியர்ன்றது இல்ல, நீண்ட நாள் பண்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ன்றது இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி 42 படிக்கணுமா மாதாஜி? 42 நீங்க படிக்கல? இல்ல மாதாஜி. படிச்சிருங்க. अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतत्ति दुर्लभतरं लोके जन्म यत् ईदृशम्. அல்லது நீண்ட கால யோகி பயிற்சிகளின் பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்த விளங்கும் ஆன்மீகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ரொம்ப ஒரு 90% வரைக்கும் பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஆன்மீக குடும்ப கான்டாக்ட் இருக்கும்னு. 43. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ர தம் புத்தி சம்யோகம் லபதே பௌர்வதேஹிகம் யததே ச ததோ பூய சௌசித்தௌ குருநந்தன. குரு மைந்தனே, அத்தகு பிறவியை அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றியை அடைவதற்கு அந்நிலையில் இருந்து மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படி இருக்கிறவங்க என்னன்னா அந்த ஸ்டேட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப 20%னா ஒரு கரெக்டா சொல்றேன், 80% வச்சுக்கோங்களேன். நம்ம டார்கெட் ரொம்ப கிட்ட டக்குன்னு அச்சீவ் பண்ணணும். இப்ப வந்து நம்ம மாதாஜி இந்த தடவை எனக்கு வந்து 90% மார்க் வந்துச்சு 10th ஸ்டாண்டர்ட்ல. அப்பனா 12th வந்து 100 வருமானா அது கூட முடியாது, கேரண்டியா சொல்ல முடியாது. நிறைய பேர் 10th ஜாஸ்தி தூக்கிட்டு கீழே 12th விழுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி அடுத்த ஜென்மம்ல நம்ம 10 கோடி இருக்கே, நம்ம டாடா பிர்லா மாதிரி 11 கோடி இல்லைன்னா அதுவும் இல்லை. ஆனா இதுல வந்து என்ன அட்வான்டேஜ்னா, பக்தி எங்க விடுறோமோ அந்த கேப் ஒண்டி ஃபில் பண்ணி நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஆக மொத்தம் அந்த பக்தியோட கேப் இப்போ 80 முடிச்சோம் 90 முடிச்சோம்னா அடுத்த ஜென்மத்துல 10% பண்றதுக்கு நம்மளுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிருஷ்ணர் கொடுப்பாரு. கண்டினியூ ஆறது ஒண்டி இல்ல. கண்டினியூ ஆறது நான் வந்து ஏழையா இருந்தாலும் பிச்சைக்காரனா இருந்தாலும் கண்டினியூ ஆகலாம். ஆனா என்ன ஆகும், நான் வந்து ரொம்ப ஏழையா இருந்தா நான் வந்து சம்பாதிக்கிறதுலயே எனக்கு டைம் போகும். அதனால கிருஷ்ணர் எல்லாம் கம்ஃபர்ட்டும் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்றதா சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்ல முடிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. पूर्वाभ्यासेन तेनैव ह्रियते यव शोभिसः जिज्ञासुर अभियोगस्य शब्द ब्रह्मादि वर्तते. தனது பூர்வ ஜன்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்தும் உயர்ந்து நிற்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவன் வந்து சாஸ்திரம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வருது. ஏன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஜென்மல பண்றதால ரொம்ப இந்த எஃபர்ட்ஸே போடுது. நீங்க இந்த தடவை கூட பாப்பீங்க, சின்ன குழந்தை இருக்கும். நானே பார்த்திருக்கேன். நான் கிளாஸ் லெவல் 3 எடுக்கச்சே இப்போ இல்ல 2 இயர்ஸ் பேக்கு கடன்னு புரியும் அவளுக்கு. நெக்டர் ஆஃப் டிவோஷன்லாம் நார்மலா டீச்சர்ஸ்க்கே புரியாத சில சப்ஜெக்ட்ஸ் கூட அவ்வளவு கிளியரா இந்த குழந்தைக்கு எப்படிடா புரியுதுன்னா ஆன்மீக இம்பாக்ட் அவளுக்கு அவ்வளவு இருக்கு. அதனால நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம்,
இப்பதான் வந்தாப்பா, இவ்ளோ ஸ்பீடா முன்னேறிட்டாப்பா அப்படின்னு. இது நானே எதேர்ச்சியா பார்த்திருக்கேன். நான் சான்ஸ்கிரிட் எனக்கு தெரியாது, சரியா தமிழும் படிக்க வராது, மதர் டங் தெலுங்கு தான். சரி, இப்ப என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, சான்ஸ்கிரிட் ஸ்லோகம் பெருசா சொன்னது இல்ல, ஒரே ஒரு ஸ்லோகம் தான் சொல்லியிருக்கேன் சின்னப்பத்துல இருந்து, ஸ்ரீராகவம் தசரதா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு 2-3 தடவை கேட்டாலே வந்துரும். எப்படி வர முடியுது கான்சென்ட்ரேட் பண்ணா? அது கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம், அது வேற விஷயம், மனம் சஞ்சலன்ற மாதிரி அர்ஜுனது. ஆனா அந்த இது எப்படி வருது, போன ஜென்மத்திலயோ இல்ல அதுக்கு முன்னாடியோ பிராக்டிஸ் பண்ணி இருந்திருக்கும். அதனால டேக் ஆஃப் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு, ரைட்? இப்போ இது அதே மாதிரி சிலர் வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப வயதானாலும் வரலன்னும். இவ சின்ன குழந்தைக்கு இவளுக்கு வந்துச்சு எப்படி அப்படின்னா, அந்த சின்ன குழந்தை முன் ஜென்மத்துல எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணா நம்ம பார்க்கல, நம்ம இந்த ஜென்மத்தை பார்க்கணும். இந்த ஜென்மத்துல இந்த குழந்தைக்கு 10 வயசு, எனக்கு 90 வயசு ஆயிடுச்சு, எனக்கு வரலையே அப்படின்னா அந்த குழந்தை எவ்வளவோ பிராக்டிஸ் பண்ணிருக்கோம், அதை நம்ம பாக்குறது இல்ல. இதை உண்டிதான் கண்ணால பாக்குறத வச்சு நம்ம ஜட்ஜ் பண்றோம். பக்தி நம்ம கண்ணுல பாக்குறது இல்ல, உண்ணியமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விட்ட இடத்தில் இருந்து தொடர்கிறார் யோக பயிற்சியை தொடங்குகிறார். தெய்வீக உணர்வினை புதுப்பித்து கொள்கிறார். யோக பயிற்சியில் இயற்கையாக கவரப்படுகிறார். சடங்கு முறைகளில் நாட்டம் கொள்வதில்லை. பக்குவமடைய கடினமாக உழைக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு, என்னெல்லாம் பண்றாங்க, அவர் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து உயர்ந்த நிலையை அடைகிறாங்க. யோக பயிற்சியில வந்து நேச்சுரலா பாத்தீங்கன்னா, ரைட், அவங்களுக்கு நேச்சுரல் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க, அவங்க அட்ராக்ட் ஆறாங்க. இது வந்து பிராக்டிஸ், மெக்கானிக்கல் ப்ராசஸ் எல்லாம் அவங்க பண்றது இல்ல, ஆட்டோமேட்டிக்கா இவங்க பண்றாங்க அப்படின்றதுதான் நம்ம பாக்குறோம். ரைட், நம்ம இதோட நிறுத்திக்கலாம். நாளைக்கு இந்த நான் முடிக்கலாம்னு நினைச்சேன், பட் ரொம்ப ரஷ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த நம்ம கதை நாளைக்கு வந்து ஜடபாரதா கதையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 45, ரைட், 45ல இருந்து நாளைக்கு எடுக்கணும். இதோட நான் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே நாளைக்கு வந்து 7th சாப்டர் இதை முடிச்சுட்டு இதை குயிக் ரிவைஸ் பண்ணிட்டு 7th சாப்டரும் போயிடுவோம். வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரி ராம் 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 ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லையா? சரி, இது பக்தியில ஜாயிண்ட் ஆகுறதுங்கிறது அந்த சமாதி நிலை தானே மாதாஜி? பக்தியில ஜாயின் ஆகுறது சமாதி நிலை இல்ல, நம்ம எந்த நிலையில விடுறோமோ அந்த நிலை. இல்ல, இந்த ஏன்னா அஷ்டாங்க யோகத்தோட பாத்தையும் பக்தியில தான் வந்து முடியுதுன்னு சொல்றோம்ல, அது எந்த ஸ்டேஜ்ல முடியும்? ஓகே, நம்ம அச்சீவ் பண்ணணும்ன்ற தாட்டே ஓகே. தாரணாஸ்ரயா, தாரணாஸ்ரயாலதான் வந்து பாத்தீங்கன்னா மனசுல இருக்கிற பரமாத்மாவை நினைக்கிறாங்க. இப்போ சமாதி நிலைன்றது வந்து ரொம்ப அட்வான்ஸ், அங்க போயிட்டோம்னாலே பிரச்சனை இல்லை, நம்ம பக்தி வந்துச்சு, நம்ம ரீச் ஆயிட்டோம்னு. ஆனா இதெல்லாம் பண்ண முடியும், ஒரு செயல் மைண்டை கண்ட்ரோல் பண்றது, இதெல்லாம் மெக்கானிக்கலா அவங்க பண்றாங்க. அது சக்சஸ் அச்சீவ் பண்ண முடியும் அப்படியானாலே அவங்க பக்தி நிலையில முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்னு. பக்தி இல்லைன்னா அவங்களால அது கூட பண்ண முடியாது. இப்போ நீங்க கேட்பீங்க, பக்தி கம்ப்ளீட்டானா இவங்க அஷ்டாங்க யோகத்துலதான் போறாங்க. பக்தி நிலைன்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிரம்ம ஜோதியில போய் கலக்கிற நிலையில தான் இருக்க போறாங்க. இவங்க வந்து வைகுண்டாக்கோ கோலோக்கோ போறது இல்ல, அவங்க அதுலயும் பக்தி நிலைதான், ரைட்? சமாதி முடிஞ்சா பக்தி நிலை. இப்போ இவங்க ஃபெயிலியர் ஆகுறது வந்து எங்க வேணா ஃபெயிலியர் ஆகலாம். ஒரு தாரணாஸ்ரயால ஃபெயிலியர் ஆறாங்க வச்சுக்கோங்க, அப்ப அங்க இருந்து கண்டினியூ ஆகும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த தாரணாஸ்ரயா வர்ற அந்த இப்ப வந்து தாரணாஸ்ரயான்றது நான் ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்கு சொல்றேன், நம்ம அப்படி எடுக்க மாட்டோம் கால்குலேஷனுக்கு. தாரணாஸ்ரயா வரணும், ஏன்னா அவங்க பரமாத்மாவான விஷ்ணுவ தான் தாரணாஸ்ரயான்னா என்ன, மனசுல இருக்கிற பரமாத்மாவை நினைக்க போறாங்க. இது பரமாத்மா ரூபம். அவங்க வந்து அவங்களும் கொஞ்சம் பக்தி இருந்தாதான் அதை பண்ண முடியும், இல்லைன்னா வராது அவங்களுக்கு. இப்ப இதுவே வந்து லைட்டை பாரு, மெடிடேஷன் பண்ணுன்னா அவங்க ஃபெயிலியர் தான், ஏன்னா அவங்க லைட்டை வச்சு அவங்களால பண்ணவே முடியாது. சோ அவங்களுக்கு பக்தி இல்லை. இவங்களுக்கு வந்து ஆண்டவனை பண்றதாலும் இல்ல, இதுக்கு ஃபெயிலியர் ஆன ஒரு, அதாவது நியோஃபைட்னா ஆரம்ப நிலையில மனதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு யோகியோ விராட் ரூபாவை கண்டுவாங்க. விராட் ரூபம்ன்றதும் இல்ல, எல்லாத்துலயும் கிருஷ்ணர் அடங்கி இருக்காரு. மலையில் கிருஷ்ணரோட இது முடி, கிருஷ்ணரோட மேகங்கள் வந்து கிருஷ்ணரோட முடி அப்படின்னு ஒண்ணு ரிலேட் பண்ணி பாக்குறதுதான். அப்படி பாக்குற அந்த நிலை வந்து விராட் ரூபமா பாக்குறாங்க. சோ ரெண்டுமே பக்தி கொஞ்சம் கலப்பா ஆகுது. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா?
டியூட்டியா தான் பண்றாங்க, மெக்கானிக்கலா தான் பண்றாங்க. பட் பக்தி இல்லைன்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. சோ அதனால இங்க ரெஃபர் பண்றது வந்து பக்தி யோகாவே ரெஃபர் பண்றாங்க. அந்த பக்தி யோகா ஸ்டேஜ், சமாதி ஸ்டேஜ் கிராஸ் பண்ணிட்டாங்கன்னாலே அவங்க சக்சஸ்ன்னு அர்த்தம். ஆனா இவங்க சமாதி ஸ்டேஜ் கூட வரல. பட் நீங்க சொன்ன மாதிரி அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஃபெயிலியர் ஆனா அப்படின்னு எந்த லெவல்ல ஃபெயிலியர் ஆனாலும் அந்த லெவல்ல இருந்து கண்டினியூ பண்ணுவாங்க. எந்த லெவல்ல ஃபெயிலியர் ஆகுதோ அந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு அந்த பெனிஃபிட் வரும். கிளியரா பிரபு? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். சரி, நான் பபிதா மாதாஜி நீங்க தான் என் பண்ணும் மீட்டிங், நான் லீவ் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன் பண்ணிட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவகாமி மாதாஜி. சிவகாமி மாதாஜி.